வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து ஜூஜுட்சு கைசர் மாங்காவோட சாப்டர் 236 கதையை பத்தி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா சரணா வந்து கெட்டோ வரான். கெட்டோ வந்து இப்போ வந்து யோ அப்படின்னு சொல்றான். கோஜோ வந்து கெட்டோ பண்றது பார்த்து இப்போ வந்து ரொம்ப வெறுப்பாரான். டேய் நானே வெறுப்புல உட்காந்துருக்கேன்டா, வந்து நீ வந்து ஏன்டா வந்து என்ன சாவடிக்கிற, இப்போ நான் கம்முன்னு ரெண்டா அப்படின்னு சொல்லி இந்த கோஜோ வந்து கெட்டோ கிட்ட சொல்றான். அது வந்து கெட்டோ இப்போ லைட்டா டென்ஷன் ஆகிறான். அவன் சொல்றான், ஏன்னா நீ மத்தோட மூஞ்சியை பார்த்து இப்படிலாம் சொல்ற, இப்படிலாம் தயவு செஞ்சு சொல்லாதராது, ரொம்ப ரூடா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கெட்டோ வந்து கோஜோ கிட்ட சொல்றான். நான் எப்பவுமே வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கேன், நம்மளாம் சாவோம் தனியா தான் சாவோன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்படின்னு நீ எதுக்குறா வந்து இப்ப இங்க இருக்கிற, தயவு செஞ்சு சொல்லு, இது கனவு தானே அப்படின்னு சொல்லி கோஜோ வந்து இப்ப கெட்டோ கிட்ட சொல்றான். இது வந்து கெட்டோ வந்து சொல்றான், என்ன வந்தா உனக்கு என்னடா இப்போ அப்படின்னு சொல்லி கெட்டோ வந்து கோஜோ கிட்ட சொல்றான். இதுல அப்பா பிரச்சனை வேற இருக்குது, சரி விடு, ஷோக்கவே அந்த பிரச்சனை எல்லாம் பாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து கோஜோ வந்து சொல்றான் கெட்டோ கிட்ட. ஆமா, கிங் ஆஃப் த கர்சஸ் எப்படா இருந்தான் சண்டை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி கெட்டோ வந்து கோஜோ கேட்கறான். அதுக்கு வந்து கோஜோ வந்து சொல்றான், ஆனா போல செம ஸ்ட்ராங்கா இருந்தான், அது வந்து அவன் வந்து முழு சக்தியை கூட என்கிட்ட காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி கோஜோ வந்து சொல்றான் கெட்டோ கிட்ட. அவன்கிட்ட உண்மையா சொல்லனா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அவன் மெகிமியோட 10 ஷேடோஸ் அவன்கிட்ட இல்லைனாலுமே வந்து எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து என்ன ஜெயிச்சிருப்பான் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து கோஜோ வந்து சொல்றான் கெட்டோ கிட்ட. இது வந்து கெட்டோ வந்து ஷாக்காவே சொல்றான், ஆனா நீயே இப்படி சொல்ற, எனக்கு அதிர்ஷ்டமா இருக்கேடா இது அப்படின்னு சொல்லி கெட்டோ சொல்றான். இப்ப வந்து ஆனா வந்து கோஜோ டக்குன்னு சொல்றான், ஆனா வந்து எனக்கு வந்து அவன் நினைச்சாலே பாவமா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து இப்ப கோஜோ சொல்றான். கோஜோ வந்து இப்ப லைட்டா கொஞ்சம் சீரியஸ் ஆறான். வந்து அவன் சொல்றான், வந்து நான் வந்து புதுசு கிடையாது தனிமையா இருக்கிறதுக்கு, சில மக்களுக்கு வந்து எனக்கு ஏற்கனவே பிடிக்கும், ஆனாலும் வந்து எங்களுக்குள்ள வந்து ஒரு கேப் இருக்கும். நீ வந்து ஒரு வளர்ற பூவை வந்து ரசிக்கலாம், ஆனா நீ வந்து அந்த பூவை வந்து உன்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண சொல்ல முடியாது. நான் வந்து என்னோட சண்டேல வந்து நான் எல்லாமே பண்ணேன், நான் வந்து என்னோட பிசிக்கல் ட்ரைனிங் எல்லாத்தையும் காமிச்சேன், என்னோட மாஸ்டர் பண்ண எல்லா டெக்னிக்கும் நான் யூஸ் பண்ணேன், நான் வந்து நல்லா காமெடியும் பண்ணேன், எல்லாமே நான் கொடுத்தேன், ஆனா வந்து அது கடைசியில போடவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த சுக்குன்னு வந்து அவனோட முழு பவருமே வந்து எனக்கு கொஞ்சம் காமிச்சிருக்கலாம், சரி பரவாயில்ல, இருந்தாலும் நான் வந்து என் பேட்ல ரொம்பவே என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கோஜோ வந்து இப்ப கெட்டோ கிட்ட சொல்றான். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கெட்டோ வந்து இப்ப சொல்றான், அட போல எனக்கு வந்து ரொம்ப ஜெலஸா இருக்கு, நீ வந்து அட்லீஸ்ட் சாகும்போது வந்து நல்லா சாட்டிஸ்பாக்சனோடாச்சும் சாவலாம், ஏன்னா வந்து நீ நல்லா வீரத்தனமா தான் செத்து இருக்கிற. என்னது சாட்டிஸ்பாக்சனோடயா அப்படின்னு சொல்லி இப்போ கோஜோ வந்து கேக்குறான் கெட்டோவை. எனக்கு ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான்டா, நான் வந்து சண்டை போடுறத பார்த்து நீ சேர் பண்றதுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கோஜோ வந்து சொல்றான் இப்ப கெட்டோ கிட்ட. சரி பரவாயில்ல, நான் வந்து எந்த நோய் நொடிக்கும் சாவல, நான் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்பனண்டோட சண்டை போட்டு தான் இப்ப சாவறேன் அப்படின்னு சொல்லி வந்து இப்ப கோஜோ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா சரணா வந்து பார்த்தா பின்னால இந்த சத்தம் வருது, அது வந்து நீ என்ன சாமுராயாடா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் வருது. கோஜோ வந்து திரும்பி பார்த்தா நனாமியும் வந்து ஹைபராவும் இருக்கான். இப்ப நனாமி வந்து கோஜோ கிட்ட சொல்றான், நான் வந்து ஒரு தடவை கெட்டோ கிட்ட கேட்டேன், நம்ம ஏன் எல்லா மிஷின்ஸையும் வந்து கோஜோ கிட்டே தரக்கூடாதுன்னு, உனக்கு சொசைட்டி மேல அக்கறம் இல்ல, வந்து அதே மாதிரி மக்களை காப்பாற்றணும் என்ன இல்ல, உனக்கு வந்து சண்டை போட பிடிக்கும், அதனாலதான் வந்து நீ இந்த வேலையை பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி நனாமி வந்து இப்ப கோஜோ கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான். இப்ப ஹைவரா பேசுறான். அவன் சொல்றான், உண்மையா சொன்னாலும் எல்லாருமே வந்து கோஜோவை பத்தி அதுதான் நினைச்சோம், ஆனா வந்து என்னால அந்த வெளியில கத்தி சொல்ல முடியல, இப்ப எதுக்கு சரணா அந்த கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி வந்து இப்ப ஹைவரா கேக்குறான் நனாமிய. நீ செத்த விதம் வந்து எனக்கு பிடிக்கல, ஆனாலும் வந்து உனக்கு இது நல்லா சாவுதான் அப்படின்னு சொல்லி நனாமி வந்து கோஜோ கிட்ட சொல்றான். இதுக்கு வந்து கோஜோ வந்து சொல்றான், சரி ஓகே தேங்க்ஸ், ஆனா நீ சாகும்போது உனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கோஜோ வந்து கேக்குறான் நனாமிய. இப்ப நனாமி சொல்றான், நான் வந்து ஒரு தடவை வந்து மெய்ய கேட்டேன், நான் எங்க போய் வாழணும்னு. அதுக்கு வந்து மெய் வந்து சொன்னா, நீ வந்து புதுசா எவனா ஒருத்தனா மாறணும்னு ஆசைப்பட்டனா நார்த்துக்கு போ, அதே மாதிரி வந்து நீ உன்னோட பழைய இதுக்கே போகணும்னு ஆசைப்பட்டா நீ வந்து சவுத்துக்கு போகணும் அப்படின்னு அவ சொன்னா. நான் வந்து அப்ப வந்து கண்ண மூடி சவுத்தை தான் டிசைட் பண்ணேன், ஏன்னா வந்து எனக்கு வந்து பாஸ்ட்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து நனாமி வந்து கோஜோ கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான். நனாமி சொல்றதை கேட்டு இருந்த கோஜோ வந்து இப்ப சொல்றான், ஓகே புரியுது அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்பதான் அவங்க பிரின்சிபலும் இங்கதான் இருக்காருன்னு சொல்லி தெரியுது, ஏன்னா வந்து இப்ப கோஜோ வந்து அந்த பிரின்சிபலை கூப்பிடறான். வந்து சொல்றான், நீங்க என்னமோ வந்து எல்லா ஜூஜுட்சு சாவும்போது ரிக்ரெட்ஸோட தான் சாவாங்கன்னு சொன்னீங்க, அப்படிலாம் இல்லையே பாருங்க இங்க அப்படின்னு சொல்லி கோஜோ வந்து சொல்லிட்டு இருக்கான் அவங்க பிரின்சிபல் கிட்ட. இப்போ இந்த சோகமான பேனல்ல வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வந்து கோஜோ வந்து அவனோட எல்லா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இப்போ வந்து குட் பை சொல்றான். இப்ப வந்து ஒரு ஏர்போர்ட்டை காட்டுறாங்க. இப்ப வந்து கோஜோ நினைக்கிறான், இது வந்து கனவா இல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கோஜோ வந்து இப்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். இப்ப மறுபடியும் வந்து ரியல் லைஃபுக்கு வந்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா கோஜோ வந்து நல்லா வாயிலும் ரத்தம் கொட்டி படுத்து கிடக்குறான். இப்ப சுக்குனா வந்து கோஜோ கிட்ட வந்து மகாராகாவோட டெக்னிக் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கான். இப்ப வந்து சுக்குனா வந்து சொல்றான், மகாராகாவோட டெக்னிக் வந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தன் வந்து அவன் அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும், அதோட பொறுமையா வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அதே மாதிரி வந்து இன்னொரு அட்டாக் வந்து அது மேல பட்டுச்சுன்னா அது இன்னும் சீக்கிரமா வேகமாவே வந்து அடாப்ட் பண்ண ஆரம்பிக்கும், ஆனா அங்க மட்டும் நிறுத்தாது, அந்த அடாப்ஷன் பண்ணதுக்கு அப்புறமே கூட இன்னும் ஃபர்தரா போயிட்டே இருக்கும் அந்த மாட்டுக்கு. அப்படியே நான் மகாராகா கிட்ட இருந்து வந்து உன் இன்ஃபினிட்டியை பிரேக் பண்றதுக்காக வந்து ஒரு மாடலை எதிர்பார்த்திருந்தேன். மகாராகா வந்து ஃபர்ஸ்ட் அடாப்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து அவன் ஓன் கர்ஸ்ட் எனர்ஜி வச்சு வந்து நைஸா வந்து அதோட எசன்ஸே அவன் மாத்திரும். இது வந்து எதுக்கு பண்றான்னா மெயினா வந்து உன் இன்ஃபினிட்டி வந்து நல்லிஃபை பண்றதுக்காக தான். இது வந்து என்னால பண்ண முடியாது, அதனால வந்து நான் வெயிட் பண்ணிருந்தேன், மகாராகா வந்து வேற ஒரு அடாப்டேஷன் பண்ணுவான் உன்னோட இன்ஃபினிட்டி வந்து நல்லிஃபை பண்றதுக்கு, நான் ஏதாச்சும் யூஸ் பண்ற மாதிரி ஏதாச்சும் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி நான் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ரெண்டாவது அடாப்டேஷன் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி தான் நடந்துச்சு, ஆனா வந்து இந்த டெக்னிக்ல வந்து அவனோட டார்கெட்டே வந்து அவன் இன்க்ரீஸ் பண்ணிட்டான். அவன்
உன்னோட ஸ்லாஷஸோட டார்கெட் நீ மட்டும் இல்ல கோஜோ, உன்னை மொத்த உலகம் மொத்த ஸ்பேஸ் எல்லாமே தான். உன் இன்ஃபினிட்டி வந்து அந்த ஸ்பேஸ்ல இருந்தாலே போதும், அந்த இன்ஃபினிட்டி வந்து கிழிஞ்சிரும். ஏன்னா வந்து இந்த டெக்னிக் வந்து அந்த மாதிரி, ஏன்னா ஸ்பேஸே தான் ஃபுல்லா டார்கெட் பண்ணியிருக்கான். ஆனா வந்து இந்த மாடல் வந்து ரொம்ப கஷ்டமான மாடல் தான் பண்றதுக்கு. ஆனா வந்து எப்படியும் நல்ல வேலை ஒர்க் ஆயிடுச்சு. இப்போ சுக்குனா வந்து கோஜோ கிட்ட சொல்லிட்டு போய் பார்த்தா நம்மளோட கோஜோட ஃபுல் பாடியுமே காட்டுறாங்க. இப்போ வந்து இதுல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அன்பார்ச்சுனேட்டா வந்து பார்த்தா கோஜோட வந்து பாடி வந்து ஆஃப் அப்படியே கட் ஆயிருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து கீழ் பாடி வந்து ஃபுல்லா டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு, அவன் அப்படியே நின்றுட்டு இருக்கான். மேல் பாடி வந்து அப்படியே தரையில விழுந்து கிடக்குது. இப்போ சுக்குனா வந்து கோஜோ கிட்ட சொல்றான், நீ நல்லா சண்டை போட்ட கோஜோ சத்தாரு, நான் சாவர வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன் என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி சுக்குனா வந்து சொல்றான். இப்போ கோஜோ கிட்ட கோஜோ வந்து இப்போ ஏதோ சொல்ல வரான். ஆனா வந்து கோஜோ வந்து ஏதோ சொல்றதுக்குள்ள பார்த்தா டக்குன்னு வந்து யாரோ பேட்டில் ஃபீல்டுக்கு பறந்து வந்துட்டு இருக்காங்க. சுக்குனா வந்து இப்ப அந்த பறந்த ஒரு ஆள் வந்து நோட்டீஸ் பண்ணிடுறான். டக்குன்னு அவன் திரும்பி பாக்குறான். இப்ப வந்து அவன் சொல்றான், நல்ல மூட்ல இருக்கேன், தயவு செஞ்சு வந்து அதை ஸ்பாயில் பண்ணாத அப்படின்னு சொல்லி சுக்குனா வந்து அந்த பறந்து வரவங்க கிட்ட சொல்றான். இப்ப வந்து அந்த பேட்டில் ஃபீல்டுக்கு பறந்து வருது யாருன்னு நம்மளுக்கு தெரிய வருது. அதுதான் நம்ம காட் ஆஃப் லைட்னிங் கஷிமோ ஹஜிமே. இப்போ வந்து இதோட வந்து இந்த ஜூஜுட்சு கைசன் சாப்டர் 236 வந்து முடியுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி ஜூஜுட்சு கைசனோட புது சாப்டர் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.